டைம்ல நம்ம தமிழையே கொண்டாடுறோம். ஓ அப்படியா? நாங்க எல்லாரும் வில்லேஜ் கான்செப்ட் பண்ண போறோம். வில்லேஜ் கான்செப்டா? வில்லேஜ் பத்தி அப்படி உங்களுக்கு என்ன தெரியும்? அங்க நிறைய அனிமல்ஸ்க்கு பயங்கரமா வெயில் அடிக்கும். கிராமத்தை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்கு. அப்பெல்லாம் நாங்க அந்த வெயிலையும் மழையிலையும் எப்படி விளையாடுவோம்னு தெரியுமா? சூப்பரா இருக்கும். இப்ப இந்த பாட்டை பாரு. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. எண்டூரு நெறிவூரு கருவேலங்காட்டோரம் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவங்குட்ட பறிப்போமே சோழ தட்ட புழுதிதான் நம்ம சட்ட புழுதிதான் நம்ம சட்ட. இந்த பாட்டை கேட்கும் போது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. நம்ம ஊரை பத்தி சொல்றதுக்கு இது மட்டும் இல்ல, நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விவசாயம் கூட அங்கதான் நிறைய நடக்கும். சரி, இப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, அந்த தொட்டியில போய் இந்த விதைய போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு வாங்க. இப்ப நீங்க பண்ணதும் ஒரு விதமான விவசாயம் தான். கிராமத்துல விவசாயம் பண்றவங்களுக்கு விவசாயின்னு சொல்லுவாங்க. ஓ, அப்ப நாங்களும் விவசாயியா? ஆமா ஆமா, நீங்களும் எங்க குட்டி விவசாயிங்க தான். என்ன குட்டீஸ், நம்ம ஊரை பத்தி ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த கடைசியா பார்க்க போறோம். அதுதான் நம்ம ஊரு திருவிழா. ஒரு ஆட்டத்தை போடுவோமா? சாதி கண்டது பாதி சனங்க சாதி ஏறி ஆடுது. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுது. உச்சி அழகு பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது. கண்ட மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருது. நெஞ்சு நிறைஞ்சுள்ள சாமி அடியுது ஏழு பக்கம் நிற்குமடி. நம்மையடி பின்ன நம்மையடி இனி நாடு முழுக்க நம்மையடி. கொட்டா தொடர்ந்து தாரபடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி. கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி. வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழக வாழியது. கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கண்டோம் மதுரை வாழியது. கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியது. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகிறே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகிறே. தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் முழுமையாக நமது குழந்தைகளுக்கு தருவோம் என்று இன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். தமிழ் அவமானம் அல்ல, நம் அடையாளம். வாழ்க தமிழ்!